Next motorcycle show. இது டைப் ஆஃப் ஹெல்மெட் என்ன பாருங்க லெதர் வச்சு மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி செய்கிறாங்கன்னா கூட தெரியல, பட் ஆரம்ப நாட்களில் நல்ல ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்காங்க. இது ஃபுல்லாக பைக்ஸ் நினைக்கிறோம், ஃபுல்லாக நாங்கள் பைக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது என்ன பைக்? இது ஆஃப் ரோட் என்ன பைக்ல ஆஃப் ரோட் இல்ல, அது பிஎஸ் எடிட்டர். அவங்க வந்து ஆஃப் ரோட்ல தான் இது டிரைவ் பண்ணாங்க, ரோட்ல இல்லாம நார்மலா இருக்க அந்த ஃபுல் கரண்ட் கூட அதான் பெரிய வீலா இருக்கு. அந்த பெஸ்ட் அந்த கார் ஓகே, இந்த பைக்கை பார்த்துருவோம் பாருங்க. சுசுகி டுகாடியா, என்ன டுகாடியா? டுகாடி இது என்னது? 900. இது ஹோண்டாவா? ஹோண்டா. அது என்னது? இது என்ன பைக்? இது நிறைய மாடல் பைக். அடுத்தது எம்மாவில் பாருங்க எத்தனை டைப். இதெல்லாம் நாங்கள் பார்த்த பைக்கில் தான், பட் இந்த மாடல் நாங்கள் பார்த்துக்க மாட்டோம். பட் எங்கள் நாடு இதுவும் ஜம்மாங்க. அடுத்தது ஹோண்டா. இது நான் ஓடி இருக்கேன். இந்த பைக் நான் ஓடிருக்கேன், அதுவும் நான் ஓடிருக்கேன். இது ரெண்டும் நான் ஓடிருக்கேன். இது நாங்கள் தெரியாது, நான் பார்த்ததே இல்லை. அது இந்தியாவில் கொஞ்சம் பைக் வச்சுருக்காங்க. இதுவும் வெரி ஓல்டு பைக்ஸ். எங்கேயும் ஃபோட்டோ எடுக்கணுமா இருக்கா? இல்லை ஓகே. பைக் ஷோரூம் வெரி ஓல்ட். 1972, 1959, 1962, 1960, 1949 பைக்ஸ். இது 1957 BMW. BMW வந்து 1957 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2097, sorry. அது என்னது? இது லேடிஸ் பைக்கா? ஆமா, லேடிஸ். வழியில் இருக்குது. எவ்வளோ லைட்டாக பாருங்க. இது நார்மலாக இப்போ யூஸ் பண்ணுறாங்க மொபைல்ஸில். இது இப்போ யூஸ் பண்ணுறாங்க. இதே தான், பட் அதான் இது இப்போ யூஸ் பண்ணுறாங்க. இருக்கு ஹைவேல யூஸ் பண்ணுவாங்க. இது சூப்பரா இருக்கு. 1942 எங்களோட லைஃப்பில் நாங்கள் பல பைக்கில் பார்த்துருக்கோம். ஹீரோ ஹோண்டா, டிவிஎஸ், யமஹா, MT90, அந்த 90, இந்த 90. ஆனால் இந்த ரகமான பைக்கில் பார்த்துருக்க மாட்டோம். வெரி ரேர். அது இந்த மோட்டார் ஷோரூமில் மட்டும்தான் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களும் பார்த்து கொடுங்க. எல்லாத்துக்குமே பேர் இருக்குது. எல்லாத்துக்கும் நான் பேர் சொல்லுறதுக்கு தான் நிறைய டைம் எடுக்கும் போல இருக்குது. நான் சும்மா ஒரு குயிக் வியூ மாதிரி எடுத்து விட்றேன், பார்த்துக்கலாம். பாருங்கள், என்னோட சேர்த்து அறுபது வீடியோவும் பாருங்கள். ஏகப்பட்ட பைக் வெரி ஓல்ட். 1913, 1915 இந்த டைப் ஆஃப் பைக் இப்பையும் ஓடிக்கொண்டிருக்காங்க. பட் இந்த வேர்ஷன் இல்லை. இது வெரி ஓல்ட். 1913, 1924 அந்த சைக்கிள், இந்த இன்ஜின் வச்ச சைக்கிள் இந்தியா ஆல்ரெடி செஞ்சுருக்காங்க. பிரிட்டிஷ் டெவலப் பண்ணிட்டானே அவங்க ஆல்ரெடி இதில் ட்ரை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இன்ஜின் ஸ்டார்ட்லே எல்லாம் காம அது பார்த்து இந்தியாவில். 1919 பாருங்கள், அவங்க யூஸ் பண்ண இதுகள், ஜாக்கெட்டுகள், ஹெல்மெட்டுகள் பாருங்கள். சின்ன குட்டி ஒன்று சேம்பிள் பைக்கில் ஒன்று வெரி டைனி பிஸ்டன், அதில் ஃப்ளக் எல்லாம் இப்படி தான் இருந்துருக்கு. சரி, அது சம்மந்தமாக கூடுதலாக வந்து மெக்கானிக் பீப்புளுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு அந்த நாலேஜ் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ நான் சும்மா ஒரு வீடியோ அவங்க வின் பண்ண கப்ஸ்கள் அதெல்லாமே சொல்லி அதோட நான் சொல்கிறேன். சைக்கிள் பாருங்கள், சைக்கிள் தான் ஒரு டைப் ஆஃப் பைக் மோட்டரில்